தமிழாய் நடைபோடு ஊடக சொந்தங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாற்றில் இன்று மறக்க முடியாத நாள். ஆம், டிசம்பர் 26, 2004. ஆசியாவின் தென்கிழக்கு கரையோரமாக வாழும் மக்களின் வாழ்க்கை கரைபட்ட நாள். இதுவரை மண்ணுக்கும் நெருப்புக்கும் மட்டும் இரையாக்கப்பட்ட மானிட திதிலங்கள் மீனுக்கும் கழுகுக்கும், ஏன் முட்புதர்களுக்கும் இரையாக்கப்பட்ட நாள். இப்பெருந்துயர நாளில் நினைவாய் சென்ற சொந்தங்களை என்னுடைய நினைவால் உயிர் கொடுக்கிறேன். இதோ என்னுடைய கவிதை வரிகள். கடல் தாயே, வாரி கொடுத்த உன் வள்ளல் குணம் எங்கள் உயிரையும் வாரி கொடுத்து விட்டதா? தாயே, நான் என் துயரத்தை நீக்க உன்னிடம் வருவேன். ஆனால் நீயே துயரத்தை உண்டாக்கினால் யாரிடம் செல்வேன்? தாயே, ஓசையாய் இருந்த உன் அலைச்சத்தம் எங்களை பசையாய் பயத்தில் ஒட்டிவிட்டதே. தாயே, ஓடி ஆடும் உன் அலைகள் எங்கள் உயிரையும் ஓட ஆட வைத்ததே. தாயே, உன் ஆட்டத்திற்கு இளம் பிஞ்சுகளையும் சேர்த்து விட்டாயே. தாயே, எங்களின் வாழ்வுக்கு வலையாக இருக்க வேண்டிய நீயே விளைவாக உருவெடுத்தாயே. தாயே, கடலில் உள்ள முத்துக்கள் போதாதா, தரையில் உள்ள முத்துக்களை மடித்து விட்டாயே. தாயே, உன்னுடைய அசுர குணத்தால் பலரின் வாழ்க்கையை பிணமாக்கி விட்டாயே. தாயே, எங்களின் வாழ்க்கையை நீயே செடித்தாய், அழித்தாய், கடல் தாய். நன்றி, வணக்கம்.